வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட அப்டேட் தான். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இதுக்கு ஹைடிங் பிளேஸ்லாம் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணோம். அது செட் ஆகலை, அதனால் அதை ரிமூவ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபிஷஸ் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன ஃபிஷஸ்ன்னு பார்க்கலாம். நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள். ஃபஸ்ட்டு அலிகேட்டர் காரு. இது ஒரு 3 to 4 இன்ச்சு தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது 850க்கு தான் வாங்கியிருந்தோம். எல்லா ஃபிஷஸும் கொஞ்சம் ஒரே சைஸில் வச்சுருந்தோம் அப்படின்னா பிரச்சனை வராமல் இருக்கும். அதனால தான் இந்த சைஸில் இதை செலக்ட் பண்ணது. நெக்ஸ்ட்டு என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஷார்க்கு தான் வாங்கியிருந்தோம். இது ஒரு பீஸ் வந்து 20 rupees சொன்னாங்க. ஒரு பேர் எடுத்தாச்சு. இதுவும் 3 to 4 இன்ச்சு அந்த சைஸ் தான் இருக்கும். எல்லாமே குட்டியிலேருந்து வளர்த்தா தான் நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இதை பார்க்குறப்ப. நெக்ஸ்ட்டு என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜெயிண்ட் கௌரா. இது வந்து ஒன்று தான் எடுத்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. இந்த 4 ஃபிஷ்ஷஸை தான் இன்றைக்கி அந்த கேட் ஃபிஷ்ஷோட விட போகிறோம். ஒரு ½ hour வந்து ஃபிஷ்ஷஸை ஃபுல்லாக கண்டிஷன் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே திறந்து விடணுன்னா அதை ரிலீஸ் பண்ணி விடுவோம். அலிகேட்டர் கார் தான் ரொம்ப நாள் வளர்க்கணும்னு ஆசை. வீடியோவில் பார்த்து ரொம்ப ஆசையாயிருச்சு. அதனால தான் அலிகேட்டர் கார் எடுத்தோம். 1/2 feet வளர்கிற வரைக்கும் இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இந்த இதிலே சர்வே ஆயிரும், வளரும். ஆனால் கொஞ்சம் அதுக்கும் மேலே வளர்ந்துருச்சு அப்படின்னா அப்போ தான் இதுக்கு என்ன செய்யன்னு தெரியலை. அந்நேரம் வந்து ஏதாவது ஐடியா பண்ணுவோம், வேறு ஏதாவது ரெடி பண்ணுவோம். இது மதுரையில் தான் வாங்கினோம். இதை வாங்கிட்டு இங்கே வர்றதுக்கே ஒரு 2 hours ஆயிடுச்சு. அதனால தான் அது அப்படியே போய் செட்டில் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் தான் நினைக்கிறேன். அப்படியே ஷார்க்கை ரிலீஸ் பண்ணி விடுவோம். ஷார்க் எதுக்கு வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா காரும் அவ்வளோவா மூவ்மெண்ட் இருக்காது, கேட் ஃபிஷ்ஷும் அவ்வளோவா மூவ்மெண்ட் இருக்காது. சரி ஷார்க்னாலும் அது அப்படியே உள்ள அது வாட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, அதனால தான் இதை வாங்கினது. கௌரா எப்படின்னு தெரில. இதுக்கு முன்னாடி அதை நான் அவ்வளோவா இது பண்ணி பார்த்ததும் கிடையாது. கௌராவை ஃபஸ்ட்டு நான் கன்னியாகுமரியில் தான் ஒரு அக்வாரியமில் பார்த்தேன். நல்ல பெரிய சைஸு 4 feet இருந்துச்சு. அப்போலாம் அதை வீட்டில் வாங்கி வளர்க்க முடியுங்கிறதெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரெடேட்டர் ஃபிஷ் வளர்க்குறவங்களாம் அதை காமிச்சு தான் சரி வாங்குவோம், இதை நம்ம வாங்கி வளர்த்து பார்ப்போன்ட்டு வாங்கினேன். ரெண்டுமே அப்படியே ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்குது. அதான் ட்ராவலிங் வந்து நம்மளுக்கு 2 hours வருதில்ல, அதனால் அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரி அப்படியே அடுத்து நம்ம கௌராவை அப்படியே ரிலீஸ் பண்ணி விடுவோம். இன்னொரு ஃபிஷ்ஷும் வாங்கலான்னு தான் போனோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரவணா வந்து கிடைக்கல. இந்த சைஸுக்கு வந்து கிடைக்கல. இதோட பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. ஒரு 10 inch 12 inch அந்த சைஸில் இருந்துச்சு. 3 to 4 inchiல் வந்து கிடைக்கல. எங்களோட நேரமாக என்னன்னு தெரியலை. கரெக்டாக நாங்கள் போகிறோம், அப்போ தான் ஒரு கஸ்டமர் லாஸ்ட் பீஸ் அதை வாங்கிட்டு போகிறார். சரி இந்த 3 மட்டும் வாங்குவோம், அடுத்த அரவணா எப்போ அந்த சைஸில் கிடைக்குதோ அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இந்த 3 இதை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இந்த ஹைடிங் பிளேஸ்லாம் செட் ஆகலை அப்படின்ட்டு. அது என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு செங்கலும் அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன கல்லையும் வச்சுருந்தோம் ஹைடிங் பிளேஸ் மாதிரி செட் பண்ணி. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் கேட் ஃபிஷ் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கல்லில் போய் மாட்டிக்குது. அந்த கல்லும் அந்த பாக்ஸோட சின்ன கேப் இருந்துச்சு. அதை வேறு மாதிரி செட் பண்ணவும் முடியலை. சரி அது போய் கேட் ஃபிஷ் மாட்டிட்டு அதில் போய் இதாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஹைடிங் பிளேஸ் எடுத்தாச்சு. சரி கொஞ்சம் ஃபீட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் வார்ம்ஸ் கொஞ்சம் ஃபீட் பண்ணோம். அது எல்லா ஃபிஷ்ஷஸும் கொஞ்சம் சாப்பிட தான் செஞ்சிச்சு. எதுவுமே அவ்வளோவா பயந்த மாதிரி தெரில. ஷார்க்கு தான் வந்து ஃபீடே எடுக்கவே இல்லை. அது எப்படியும் செட் ஆகிறதுக்கு ஷார்க்லாம் செட் ஆகிறதுக்கு ஒரு 2-3 days ஆகும். சாப்பிடாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் சர்வே ஆகிற ஃபிஷ் தான், அதனால் சரின்ட்டு விட்டாச்சு. பிளட் வார்ம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஃப்ரீயாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வாங்கினதுனால கேட்டோம், ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. ஃபீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். வீடியோவில் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் வெயில் இதாக இருந்துச்சா, அதனால் சரியாக இது பண்ண முடியலை, கிளியராக காட்ட முடியலை உங்களுக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதோட க்ரோத் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். வரண்டா சின்னசாமி. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.